வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, லாஸ்ட் வீடியோ வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் பார்த்துருந்தோம். அதில் 2 டைப், அதாவது ஸ்டாண்டு மாடலில் 2 டைப் பார்த்துருந்தோம். ஒன்று ஸ்லீப்பர் மாடலு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 அடி 4 அடியிலேருந்து 5 அடி வந்து ஹைட் உள்ள மாடலு. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர் டைப்பு சோலார் வாட்டர் ஹீட்டர் அப்படிம்பாங்க. எப்படின்னாக்கா, இப்போ நம்ம வீட்டில் ஓவர் ஹெட் டேங்க் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு சில இடத்துல ரொம்ப ஹைட் ஏற்ற முடியாது, அதேமாதிரி ஏர் வெண்ட் வைக்க முடியாது, சில பிரச்சனைலாம் வரும். அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் உங்கள் ஓவர் ஹெட் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 2 அடி ஹைட்டில், அதாவது மொட்டை மாடியிலேருந்து 2 அடி ஹைட்டு நீங்கள் வச்சாவே போதும். அந்த ஹைட்டில் வைக்கும்போது இந்த மாதிரி ஸ்லீப்பர் டைப் பார்த்திங்களா, தரையோட தரையாக இருக்குது. ஸ்லீப்பர் டைப்லேயே வச்சு நம்ம அப்படியே மாட்டிக்கலாம். இது காம்பவுண்டுக்கு வெளியிலேயே தெரியாதுங்க. மற்ற மாடல்லாம் காம்பவுண்டுக்கு வெளில ஹைட்டாக இருக்குது, 4 அடி 5 அடிங்க பாருங்கள். இந்த காம்பவுண்ட் லெவல் மட்டத்துக்கே இருக்குது பாருங்கள், உள்ளே 3 அடி ஹைட்டு. பட் ஆனால் இது இருக்கிறது 2 அடி உள்ளே இருக்குது. அங்கே டேங்க் ஓவர் ஹெட் டேங்க்கும் 3 அடி ஹைட்டில் வச்சுருக்கோம். இதோட இன்லெட் இதுதான். இப்போ இன்லெட் பாருங்கள், இந்த இடத்துல உள்ளே கொடுத்துருக்கோம். இந்த இன்லெட் வாட்டர் இது ஸ்டாண்டு அடியில் உள்ளது, அவ்வளோதாங்க. இதில் வந்து இது 110 லிட்டரு 8 டியூப் போட்டிருக்கோம். ஒரு டியூபோட லென்த்து 7 அடிங்க, 50 டம்மும் டயா 110. இதில் நல்ல தண்ணி உப்பு தண்ணி எது வேணாலும் கொடுத்துக்கலாங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பாத்ரூம் யூஸ் பண்ணலாம். 3 பேருங்க, அதெல்லாம் 2 to 3 பேர் யூஸ் பண்ணலாங்க. அப்படி இல்லைனா ஒரு பாத்ரூம் போதும் பாருங்கள். இதுதான் அந்த ஓவர் ஹெட் டேங்கோட ஹைட்டு. இது காம்பவுண்டு வால், அந்த மொட்டை மாடியில் டெரஸில் உள்ள காம்பவுண்டு வாலுக்கு மேலே கரெக்டாக அந்த கைப்பிடி செவருலேயே வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கல்லை தூக்கி வச்சு அதில் ஹாலோ பிளாக் கல் கட்டிங்க, அதுக்கு மேலே டேங்கை தூக்கி வச்சுருக்காங்க. வச்சு இது 3 அடி ஹைட்டு. அதுக்கு 2 அடி 2.25 தான் அதிகபட்சம் இருக்குங்க. 2.25 அடி ஹைட்டுன்னு வச்சுங்களேன். 3 அடி ஹைட்டு நார்மலாக இருக்கும்போது இந்த 3 அடி ஹைட்டில் நம்ம அப்படியே நிப்பாட்டிக்கலாம். அதேமாதிரி ஏர் வந்துட்டு ரொம்ப ஹைட் ஏற்றுன்னு தேவையில்ல, பைப்பு இதெல்லாம் சிம்பிளாக தரையோட தரையாக அப்படியே வந்துக்கும். நமக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸி. நாளைக்கு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இஷ்யூ இதில் இருக்காது. ரெண்டாவது, இது எங்கே யூஸ் பண்ணுவாங்கனாக்கா, ஓவர் டேங்க் ஹைட் ஏற்ற முடியல, காற்று ஓவராக அடிக்குது, அதேமாரி ரொம்ப நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்டன்ஸ் ஆகுது, இதுக்கு வந்து காஸ்ட் வைஸில் ஹைட் ஏற்றணும், நமக்கு பிரச்சனை வருது அப்படிங்கிற இடத்துல சிம்பிளாக இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்லீப்பர் டைப்பும் வாட்டர் ஹீட்டர் அப்படிம்பாங்க, நார்மல் மாடல். இது வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா ஹைட்டு உங்கள் ஓவர் ஹெட் டேங்க் 5 அடி ஹைட்டு மினிமம் ஏற்றுற மாதிரி இருக்கும். அந்த மாடல் வந்து லாஸ்ட் வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்ட் 1 சொல்லிட்டு அதில் போட்டிருக்கோம். அதில் என்னென்ன செலக்ட் பண்ணி என்னென்னு போட்டிருக்கோம், அதில் வீடியோ இருக்குது. அந்த இதுலேயும் அதேமாதிரி இதுலேயும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டில் உள்ளது வீடியோ இப்போ வரும் பாருங்கள். இவ்வளோ தான் டேங்கோட ஹைட்டு, இந்த ஓவர் ஹெட் டேங்க். அதேமாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கும் இன்கேஸ் ஏதாவது வந்து ரொம்ப ஹைட் ஏற்றோன்னா இந்த 3 அடி ஹைட்டு நீங்கள் ஏற்றினா போதும். ஓவர் ஹெட் டேங்க் தான் மஸ்ட்டுங்க. சோலார் வாட்டர் ஹீட்டர் போடுறதுக்கு வாட்டர் டேங்க் எவ்வளோ ஹைட்டில் இருக்கும் அந்தளவுக்கு உங்களுக்கு கிராவிட்டி கிடைக்கும், அவ்வளோக்கு ப்ரெஷர் கிடைக்கும். ஒன்று 5 அடி இல்லைனா 3 அடிங்க. இப்போ இது 3 அடி டேங்க் வச்சுருக்காங்க. இது மொத்தத்துக்கு டேங்கோடும் டோட்டலாக எல்லாமே சேர்த்து 2 அடியிலேருந்து 2.25 அடி தான் வருங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இதில் எந்த பிரச்சனையும் எதுவும் வராது. நம்ம வாட்டர் ஹீட்டர் சூஸ் பண்ணும்போது கரெக்டாக அதை வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து என்ன வந்து நமக்கு வந்து ஹைட் இருக்கும் அதில் ஒரு இது அவுட்லெட்டுங்க. மேலே தான் அவுட்லெட் வரும் எப்போதுமே. கீழே கிராவிட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்லெட் இதில் தான் வருங்க. கீழே இன்லெட்டு கொடுத்து மேலே அவுட்லெட்டு. ஒரு சில இதில் வந்து இந்த ரெண்டுமே ஒரே சைட்லேயே அவுட்லெட்டு இன்லெட் ரெண்டுமே இருக்கும். அந்த மாதிரி மாடல் இருக்குது, நிறையா இருக்குது. இது வந்து எலக்ட்ரிக்கல் ஹீட்ரு போடுறதுக்கு அந்த மேலே உள்ள இந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அடிஷனலாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 4 நாள் 5 நாள் வெயில் அடிக்கல அப்படின்னாக்க நமக்கு அடிஷனலாக அந்த எலக்ட்ரிக்கல் வாட்டர் காயில், ஹீட்டிங் காயில் யூஸ் பண்ணி அதை நம்ம இதில் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. இது எப்படின்னாக்கா, எப்போதுமே சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா தெர்மல் ஹீட்டில் தான் ஒர்க் ஆகும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சூரியன்லேருந்து 2 எனர்ஜி நமக்கு கிடைக்குது. அதில் லைட்டிங் எனர்ஜி ஒன்று, இன்னொன்று தெர்மல் எனர்ஜி. இந்த தெர்மல் எனர்ஜி தான் இது ஒர்க் ஆகுது. அதே மாதிரி வாட்டரோட ஹார்ட்னஸ் டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது கோல்டு வாட்டர் வந்து உங்கள் டியூபுக்கு கீழே வந்துடும். ஹாட் வாட்டர் ஆனோட டியூபுக்கு மேலே டேங்க்கில் மேலே வந்து நமக்கு அவுட்லெட் வரும். இந்த வழியாக அவுட்லெட் வந்துடும், இங்கே வந்துடுங்க. அப்போ டென்சிட்டி கம்மியாக இருக்குது. சுடுதண்ணியோட இது வந்து பார்த்திங்கன்னா டென்சிட்டி கம்மி, கோல்டு வாட்டரோட டென்சிட்டி அதிகம் இருக்கும்போது கீழே இருக்கும் பாருங்கள். இது நார்மல் டேங்க். இது வந்து 5 அடியில் வைக்கும்போது இவ்வளோ ஹைட்டு ஏற்றணும். இவ்வளோ ஹைட்லாம் ஏற்றி இதெல்லாம் பண்ணால் ரொம்ப ரிஸ்க்கு. இப்போ நமக்கு வந்து காஸ்ட் வைஸ்லாம் அதிகம் வருது. நம்ம 3 அடி ஹைட் வச்சு இந்த மாதிரி ஸ்லீப்பர் மாடலை போட்டு போயிடலாம். அதேமாதிரி ஓவர் ஹெட் டேங்க் எந்த ஹைட்டில் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு ஏர் வெண்ட் வைக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். சோலார் வாட்டர் ஹீட்டரில் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் எந்த வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ணணும், ஓவர் ஹெட் டேங்க் எவ்வளோ இருக்கும் வாட்டர் டேங்க்கு அந்த ஹைட் வரைக்கும் ஏர் வெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணணும். அந்த ஏர் வெண்ட் விட்டால் மட்டும்தான் கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஹீட்ரு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவும் ஆகாமல் இருக்கும். ஏர் வெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 8 அடி தான் விடணும். நீங்கள் 15 அடி 20 அடி ஹைட் விட்டினாக்கா அந்த ஏர் வந்து ரிலீஸ் ஆகாமல், ஏர் மீன்ஸ்னால் யாருக்காக இல்லை, அதில் ஓவர் ஹீட் ஆகக்கூடியது ஸ்டீம் வந்து வெளியில் போகணும், ரிலீஸ் ஆகி அது வந்து ஹாட் வந்து ஹோல்ட் ஆகி மாறிக்கிட்டே இருக்கணும். அது ஆகாமல் ஸ்டீம் இங்கே பிடுங்க ஆரம்பிச்சுன்னு இந்த டீபெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இதில் இருக்கிற டியூப் இருக்குது பார்த்தீங்களா, டியூபெல்லாம் பிடுங்க ஆகிடுச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் வாசர் தான் இருக்குது. அந்த வாசர் வந்து பார்த்திங்கனாக்கா லீக் ஆக ஆரம்பிச்சிடும். லீக் ஆக ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணால், இந்த டேங்குக்கு அவுட்ரு டேங்கு இன்னர் டேங்க் ரெண்டுக்கு சென்டரில் வந்து ஃபோம் இருக்கும். அதான் ஃபோம் உள்ளே வச்சு இது பண்ணியிருப்பாங்க. இந்த ஹீட்டை வந்து வெளியில் விடாமல் இருக்குது. ஒரு 2 days, ஒரு 48 ஹவர்ஸ்லேருந்து 74 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெம்பரேச்சர் 2 days வெயில் அடிக்கலனாலும் 2 to 3 days வெயில் அடிக்கலனாலுமே அந்த டெம்பரேச்சர் வந்து ஒரு 20 டிகிரி 30 டிகிரி 50 டிகிரின்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். அது நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியை பொறுத்து. நீங்கள் எவ்வளோ தண்ணி ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு அவுட்லெட் 1 லிட்டர் எடுத்தாலுமே 1 லிட்டர் ஹோல்ட் வாட்டர் உள்ளே போய் மிக்ஸ் ஆகி இது மேலே வழியாக தான் உங்களுக்கு ஹாட் வாட்டர், இந்த வழியாக அவுட்லெட் வரும். இதில் மெயினாக அதுதான். இன்லெட் வந்து கீழே இருக்கும், அவுட்லெட் வந்து உங்களுக்கு மேலே வரும். ஹாட் வாட்டர் அதுதான். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி உள்ளே போகிற ஹோல்ட் வாட்டரும் இந்த ஹாட் வாட்டரும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி ஹோல்ட் வாட்டர் போகாமல் இருக்கிறது என்ஆர்வின்னு ஒன்று போடுவோம். அதேமாதிரி என்ஆர்வி இந்த இன்லெட்டில் போடுவோம். அவுட்லெட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா நார்மலாக ஒரு யூனியன், அதேமாதிரி இன்லெட்டில் ஒரு யூனியன், ஒரு என்ஆர்வி, அதேமாதிரி ஒரு கேட் வால். இன்லெட் கேட் வால் அடைச்சா போதுங்க. 2 பக்கம் கேட் வால் போட வேணாங்க. சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு 2 பக்கம் கேட் வால் போட்டுருவாங்க. அதுமாதிரி போடக்கூடாதுங்க. ஒரு பக்கம் கேட் வால் போட்டால் போதும். அதேமாதிரி 3/4 இன்ச்சு பைப்பு தான் சிபிவிசி பைப்பு, சுடுதண்ணி பைப்பு. அதாவது ஹாட் வாட்டர்னு பைப்பு தனியாக இருக்குது. மினிமம் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450லேருந்து 600 வரைக்கும் இருக்குது. 200 ரூபாய்க்கு பைப்பு இருக்குங்க. அதெல்லாம் போட்டால் லைஃப் வராது. 450லேருந்து 600 ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான பைப்பு வாங்கி போடணும். இல்லைட்டு அதே மாதிரி தண்ணி உங்களுக்கு கொடுக்குற பைப்பு நீங்கள் 3/4 இன்ச்சு சிபிவிசி தான் ஒன்று, யூபிவிசியோ பிவிசியோ எந்த பைப்புமே யூஸ் பண்ணால் இது வந்து லைஃப் வராது. அதேமாதிரி ஓவர் ஹீட் வரும். இது ஏர் வெண்ட் பைப்புங்க. எவ்வளோ டேங்கோட ஹைட் இருக்கோ அந்தளவுக்கு இந்த ஏர் வெண்ட் ஹைட்டு கம்பல்சரி ஏற்றணும். ஏர் வெண்ட் பைப்பு கரெக்டாக ப்ராப்பராக இல்லைனாக்கா உங்களுக்கு ப்ராப்பராக சோலார் வாட்டர் ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகாதுங்க. இதுதான் இதோடது. இது வந்து ஸ்லிப்பர் டைப்பு. நார்மல் டைப்பில் இது ஒரு ஸ்லிப்பர் டைப்பு. இது எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சிம்பிளாக நீட்டாக இருக்குன்னு, எலிவேஷன் வீட்டில் உள்ள எலிவேஷன் பாதிக்கக்கூடாது, நமக்கு மொட்டை மாடிக்குள்ளேயே இருக்குன்னு வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். 2 டைப் அதில் ஸ்டாண்டர்ட் இருக்குது. ஸ்லிப்பர், நார்மல். இதுதான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்டில் அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். இதுபோல் மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.